கைஸ் நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ரோட் கடையில வந்துட்டு சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம். ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம். ஸோ நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சப்பாத்தி அப்புறம் வந்து சிக்கன் கபாப் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ சப்பாத்தி நம்ம டேட் பண்ணிட்டோம். ஸோ 2 பேருக்கும் 2 சப்பாத்தி அப்புறம் வந்து கபாப் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஹாய், செமையா இருக்கு கைஸ். நல்லா சாஃப்டா, வெளியில வந்துட்டு உள்ள வந்து நல்லா சாஃப்டா இருக்கு, வெளியில வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கு. எத்தனை பேர் சாப்பிடுறாங்க நீங்களே பாருங்க. இங்க என்னெல்லாம் வந்துட்டு அவைலபிளா இருக்கு அப்படின்னாக்கா ஈவினிங் டைம்ல நமக்கு வந்து இட்லி, சப்பாத்தி, பிளைன் தோசை, ஆனியன் தோசை, தோசைல வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. பிளைன் தோசை, ஆனியன் தோசை, செட் தோசை, எக் தோசை, பொடி தோசை, அப்புறம் கல் தோசைலாம் அவைலபிளா இருக்கு. ஃப்ரைட் ரைஸ்ல என்ன அவைலபிளா இருக்குன்னா எக் ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், வெஜ் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் வந்து சிக்கன்ல வந்து சிக்கன் கபாப், சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து எக் ஆம்லேட், கலக்கி எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ முக்கியமா வந்துட்டு தமிழ் பீப்புள்ஸ் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கு, ரொம்ப வந்துட்டு ஸ்பைசியாவும் இல்லாம கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு. எக் அப்படின்னாக்கா உஸ்மானாலிக்கும் உஸ்மானாலில பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே கரெக்டா லொகேட்டா இருக்கு. கண்டிப்பா அந்த ட்ரை பண்ணீங்க. யாரெல்லாம் இது வரைக்கும் ட்ரை பண்ணிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பை பை, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.